வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல 3230 நியூ ஹாலண்ட் பிளஸ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும் தான் கொடுத்துற விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட்டவே அந்த பெல் ஐகான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 3230 நியூ ஹாலண்ட் பிளஸ் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2007 மாடலுங்க. ஒன் ஓனர்ல இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்புல இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லயும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 42 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில வந்துருங்க. ஒரிஜினல் பெயிண்ட், எந்த இடத்துல ஒரு துளி பெயிண்ட் டச் ஆகாத வண்டிங்க. இன்ஜின் கேட்கிறவனே எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா டாப் பெட்டோக்கு இந்த வண்டியில இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷன்ல அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்க நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி இன்ஜின் கேட்கிறவனே எல்லாமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குதுங்க. நல்ல மெயின்டெனன்ஸ்ல வச்சு ஓட்டிட்டு கூடிய வண்டிங்க. ஒரு ஓன் யூஸ் மட்டும் ஒரு கைப்பட ஓடுன வண்டிங்கனால வண்டி தரமான கண்டிஷன்ல தான் தற்போதைக்கு இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த நியூ ஹாலண்ட் 3230 வண்டி அதே மாதிரி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. பேக் டயர் ஒரிஜினல் டயர் பாத்தீங்கன்னா இன்னுமே ஒரு 70% அளவுக்கு பட்டனோட இருக்குதுங்க. ஜூமிங்ல வியூ பண்ணிருக்கேன் பாத்துக்கங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் டயரும் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. பிடிஓ 5 பார்ட்டி அப்படின்னு இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. மிலிட்ரி யோக்கு நல்ல ஹெவி டைப்ல இருக்கக்கூடிய மிலிட்ரி யோக்குங்க. டாப் பெட் அதே மாதிரி பம்பர் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இந்த வண்டியில இருக்குதுங்க. இந்த நியூ ஹாலண்ட் 3230 இந்த நியூ ஹாலண்ட் 3230 NX வண்டி அதே மாதிரி கேட்கக்கூடிய விலை அப்படி பாத்தீங்கன்னா 1,60,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. ஆயில் பிரேக் வண்டி 2007 மாடலுங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் கட்டாயமா அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த நியூ ஹாலண்ட் 3230 NX பிளஸ் மாடல் கொண்ட வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.